ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம தட் டைம் ஐ காட் ரீஇன்கார்னேட்டட் ஸ்லைம் அனிமே பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்னோட ஒன் ஆஃப் த ஃபேவரட் அனிமென்னு சொல்லலாம். எனக்கு கதை அவ்வளோ சூப்பராக இருக்கும். எத்தனை வாட்டி பார்த்தாலும் உங்களுக்கு வெறுப்பே ஆகாது. அந்த மாதிரி ஒரு கதை. இந்த கதை உங்களுக்கும் பிடிக்கும், அதுக்கு நான் கேரண்டி தரேன். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் ஒரு சம்மனிங் சர்க்கிளை காட்டுறாங்க. சம்மனிங் சர்க்கிள்ன்றது ஒரு உலகத்தில் இருக்கிறவங்க இன்னொரு உலகத்தை சம்மன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. இப்போது நம்ம உலகத்தை காட்டுறாங்க. நம்ம உலகத்தில் இப்போ வேர்ல்டு வார் போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல சுற்றி நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு அம்மா குழந்தைய கூட்டிகிட்டு ஓடிட்டு போகும்போது அந்த நெருப்பில் அந்த குழந்தை மாட்டிக்கிட்டு வேற உலகத்தை சம்மன் ஆகி போகிறான். இந்த இன்சிடென்ட்டை மறக்காம ஞாபகம். இப்போ ப்ரெசென்ட் டேவே காட்டுறாங்க. நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ ஒரு நல்ல வேலையில் இருக்காரு, நல்ல சம்பளம் வராரு. ஆனால் என்ன, அவருக்கு 37 வயசாயும் கேர்ள் ஃப்ரெண்டே இல்லை. ஆனால் அதை நினச்சி அவர் ஃபீல் பண்ணவே இல்லை. இப்போ அவர் ஃப்ரெண்டை பார்க்க போறாரு. அவர் ஃப்ரெண்டை பார்த்த உடனே, ஹே டாமரா, என்ன விஷயமா எனக்கு கூப்பிட்டேன் அப்படின்னு பேசும்போது அவரோட கேர்ள் ஃப்ரெண்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அப்போ தான் அவரோட பேரை சொல்கிறாரு. என் பேர் ஷாட்டரோ மிக்கமி அப்படின்றார். உன்னை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன் என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேர்ள் ஃப்ரெண்டை கலாய்க்கிறாரு. அப்போது பரவாயில்ல, இந்த பையன் இந்த வயசில் கேர்ள் ஃப்ரெண்டாக வச்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு. சரியா சொல்லிட்டு 3 பேரும் சாப்பிட போகிறாங்க. அப்போது திடீர்னு எங்கேருந்தோ ஒருத்தர் சம்மந்தமே இல்லாமல் இவன் ஃப்ரெண்டை கத்தியால் குத்த வருவான். நம்மால் என்ன பண்ணுவார், அவனை போய் தடுத்துட்டு இவர் கத்தி குத்து வாங்கிடுவார். அப்போது இவருக்கு நிறைய பிளட் லாஸ் ஆகும். அப்போ இவர் ரொம்ப உடம்பு சூடாக இருக்கும். அதனால திடீர்னு ஒரு குரல் கேட்கும். அப்போது என் உடம்பு ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே திடீர்னு ஒரு குரல் கேட்கும். உங்களுக்கு ஹீட் ரெசிஸ்டன்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, என் உடம்பு ரொம்ப கோல்டாக இருக்குது, தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறப்ப உங்களுக்கு கோல்டு ரெசிஸ்டன்ஸ் கிடச்சிருச்சு அப்படின்னு ஒரு குரல் சொல்லும். என் வீட்டில் இருக்க ஹார்ட் டிரைவை மறக்காமல் ஒயிட் பண்ணுற தண்ணியில் போட்டு அப்படின்னு சொன்ன உடனே அந்த குரல், என்னால் அது முடியல, அதுக்கு பதில் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டன்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லும். அப்புறம் நான் இந்த வாழ்க்கையில் தான் எந்த கேர்ள் ஃப்ரெண்டும் இல்லாமல் தனியாக இருந்தேன். அடுத்த வாழ்க்கையிலாச்சு ஒரு ப்ரெடேட்டர் மாதிரி எல்லாரையும் வேட்டையாட போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு ப்ரெடேட்டர்ன்ற யூனிக் ஸ்கில் கிடச்சிருக்கு அப்படின்னு அந்த குரல் சொல்லும். அவர் ஃப்ரெண்டு கிட்ட, நீ உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டோட சந்தோஷமாக வாழ், மறக்காமல் கம்ப்யூட்டர் ஆர்டரை வைப் பண்ணுறு அப்படின்னு சொல்லுவார். அப்போது கண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக மூடும்போது அவர் நினச்சி பார்ப்பார். ஒரு கதை இருக்குது, 30 வயசு வரைக்கும் விரிஜினாக இருந்தால் பெரிய ஞானி ஆவாங்க. எனக்கு 40 வயசு ஆகுது, நான் இன்னும் விரிஜினாக இருக்கேன், அப்போ ஒரு பெரிய ஞானி ஆக போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு கிரேட் ஸ்டேஜ் அப்படின்னு ஒரு யூனிக் ஸ்கில் கிடச்சிருக்கு அப்படின்னு அந்த வாய்ஸ் கேட்கும். அப்புறம் நம்மால் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ண முடிய ஆரம்பிட்டார். அவர் சோல் வேறு உலகத்துக்கு ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அப்போது அவர் சுற்றி பார்க்குறாரு. என்னது இது, என்ன நடக்குதுன்னு அவர் தெரியல. அப்புறம் தான் கண்ணை முடிச்சு பார்க்கும்போது, ஆமாம்ல, நம்மளை யாரும் குத்திட்டாங்க, நம்ம இறந்துட்டோமே அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரிய வருது, அவர் கண்ணை திறக்கவே முடியல. எல்லாமே இருட்டாச்சு. அவர் கையை அசைக்க முடியல, காலையும் அசைக்க முடியல. என்னடா அது அப்படின்னு யோசிக்கும் போது அவர் உடம்பு ஒரு கொழுக்கு முழுக்க வழவழ குழகுழன்னு இருந்துச்சு. ஏன்னா அது சுற்றி முற்றி நகர பார்க்குறாரு. கொஞ்சம் நேரம் நகர முடியுது. கொஞ்சம் கொஞ்சமாக போகிறப்ப தான் தெரிய வருது, ஒரு செடி இருக்குது. அந்த செடி அதுக்கு மேலே போகிறாரு, அதை சாப்பிட்டு பார்க்குறாரு. அந்த செடி அப்படியே அவர் உடம்பு ஃபுல்லாக பரவி போகுது. என்னடா அது, மனுஷங்களால் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு யோசிக்கும் போது தான் தெரிய வருது, ஒரு ஸ்லைமாக பிறந்திருக்கேன்னு தெரிய வருது. என்னடா அது ஸ்லைமாக பிறந்திருக்கேன்னு காண்டாவார். சரி வந்தது தான் வந்துட்டோம், போர் அடின்னு சொல்லிட்டு இருக்கிற செடியெல்லாம் சாப்பிட்டு வராரு. அப்போ தான் யோசிக்கிறாரு, ஏமா இந்த செடியெல்லாம் எங்கே தான் போகுது அப்படின்னு கேட்கும்போனே, இது பிரைட்டர் ஸ்கில்லால் நடக்குது அப்படின்னு கேட்கும். என்னது யார் இது அப்படின்னு குரல் கேட்கும்போது தான் அந்த குரல் சொல்லும், நான் தான் உங்கள் ஸ்கில், யூனிக் ஸ்கில் கிரேட் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லும். இந்த யூனிக் ஸ்கில் அப்படின்னு கேட்கும்போது, இது ஒரு ப்ரெடேட்டர் ஸ்கில்லால் நடக்குது. நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே ஒரு யூனிவர்ஸில் ஸ்டோர் ஆகிட்டு இருக்கு, நீங்கள் எப்போ வேணால் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப தான் இந்த ஸ்கில்லை வச்சு நீங்கள் எதை வேணா யாரை வேணா சாப்பிடலாம், அதை வச்சு நீங்கள் அனலைஸ் பண்ணலாம், அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி இதை வச்சு நான் என்ன பண்ணும்போது கேட்கும்போது, நீங்கள் அதை வச்சு ஹீலிங் போர்ஷன் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அந்த ஸ்கில் சொல்லும். சரின்னு சொல்லிட்டு அவர் இருக்கிற செடியெல்லாம் இன்னும் வேகமாக சாப்பிட ஆரம்பிக்கிறாரு, அனலைஸ் பண்ணுறாரு, ஸ்டோர் பண்ணி வைக்கிறாரு. அப்போது ஒரு பாறை மேலே உட்காராரு. சரி அந்த செடி தான் சாப்பிட்டோம், இந்த பாறையை சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அனலைஸ் பண்ணுறாரு. அப்போ தான் தெரிய வருது, அது ஒரு மேஜிக்கல் ஸ்டோன் ஓர். மேஜிக்கல் ஸ்டோன் ஓருங்கிறது ஒரு மேஜிக்கல் நடிச்சு சேர்ந்தா ஒரு கல்லா மாறும், அதுதான் மேஜிக்கல் ஸ்டோன் ஓருன்றது. இது சம்மர் ரேர்னு சொன்னோடனே அந்த ஸ்லைம் என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் இருக்கிற மேஜிக்கல் ஸ்டோன் ஓர்லாம் சாப்பிட்டுக்கிட்டே வருது. சாப்பிட்டே போகும்போது தடுக்கி தண்ணியில் விழுந்துருது. சரி தண்ணியில் இருந்து எப்படி வெளில போகிறதுன்னு யோசிச்சு அந்த தண்ணியை திருப்பி முழுங்கி துப்பும் போது அந்த ஃபோர்ஸில் அப்படியே வெளில வந்துடுது. வெளில வந்து செவுத்தில் மட்டும் கீழே வந்துடுது. அந்த செவத்தில் மட்டும் கீழே விழுறாரு. என்னடா அது பாதி காரணம் யோசிக்கும் போது தான் தெரியுது, அந்த ஸ்கில் சொல்லுது, நீங்கள் 10% டேமேஜ் டேக்கன் பண்ணியிருக்கீங்க. சரி டேமேஜ் டேக் பண்ணியிருக்கேன், எனக்கு ஏன் வழியே தெரியலன்னு சொன்னானே, உங்களுக்கு பெயின் நலிஃபிகேஷன் இருக்குது, அது இருந்தால் உங்களுக்கு வழியே தெரியாது அப்படின்னு சொல்லுது. ஓ சூப்பர், இப்போ சூப்பர் ரீஜெனரேஷனால் உங்களுக்கு திருப்பி ரீஜெனரேட் ஆகுதுன்னு சொன்னோன்னே, பரவாயில்ல நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லும்போது தான், டேய் தம்பி அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. என்னது டேய் தம்பியா சுற்றி பார்க்கும்போது, டேய் தம்பி இங்கே பார் அப்படின்னு சொன்னவொடனே, எனக்கு தான் கண்ணே தெரியாது, நான் அப்புறம் பார்ப்பேன் அப்படின்னு யோசிக்கிறேன். திருப்பி டேய் பொடி பயில இங்கே பாருன்னு சொன்னவொடனே, டேய் சொட்ட பயில எனக்கு தான் கண்ணே தெரியாது, நான் அப்புறம் பார்க்குறதுன்னு அவர் கத்தி சொல்கிறாரு. என்னது யாரை பார்த்து என்ன சொல்கிற அப்படின்னு ஒரு பெரிய சிரிப்பு கேட்குது. நம்ம ஸ்லைம் பயந்துட்டு, ஐயா தெரியாமல் சொல்லிட்டேன், எனக்கு பார்க்கவே முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த டிராகன், சரி நான் உனக்கு பார்வை தரேன், ஆனால் எனக்கு 2 கண்டிஷன் இருக்குது. அந்த கண்டிஷன் என்னன்னா, ஒன்று நீ என்னை பார்த்து பயப்படக்கூடாது கண்ணு தெரிஞ்சப்பறம், 2வது என்னை அப்பப்போ வந்து பார்த்துட்டு போகணும். அந்த ஸ்லைம் சரி ஓகே பெருசாக இல்லை நானும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்கிறோம். அவர் அந்த ஸ்கில் தருவார், அதுக்கு பேர் மேஜிக் சென்ஸ் அப்படின்னு அதுக்கு எல்லாம் கண்ணு தெரியும். அந்த ஸ்லைமுக்கு சந்தோஷம் ஆகிடும். சரின்னு சொல்லிட்டு தண்ணியில் போய் பார்த்தா, சே நிஜமாலே நம்ம ஸ்லைம் தான் அப்படின்னு தெரியும். சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா ஒரு பெரிய டிராகன் இருக்கும். என்னடா இது டிராகன் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பயப்படும். அப்புறம் பயத்தை அப்படியே நடிச்சுக்கிட்டு அந்த டிராகன்கிட்ட பேசும். என்னை பார்த்து பயப்படாதுன்னு சொன்னால, பயப்படாது அப்படின்னு அந்த டிராகன் சொல்லும். அப்போ தான் அந்த டிராகன் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்குது. நான் தான் வெல்டோரா த ஸ்டார்ம் டிராகன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது ஸ்டார்ம் டிராகனா அப்படின்னு அந்த ஸ்லைம் சொல்லுது. அந்த டிராகன், நான் தான் உலகத்தில் இருக்கிற 4 ட்ரூ டிராகனில் ஒருத்தன் அப்படின்னு சொல்லுது.
நம்மளோட டீலை மறக்காத அப்படின்னு அந்த டிராகன் சொல்லுது. அந்த ஸ்லைம் ஆமாம் நான் மறக்கவே மாட்டேன், எனக்கு ஒன்றும் பயம்லாம் இல்லையே, சரி நான் போயிட்டு அப்புறமா வரேன் அப்படின்னு அந்த ஸ்லைம் சொல்லுது. நிறுத்து, ஏதோ தப்பாக இருக்குது, ஸ்லைம் சாதாரணமாக பேச முடியாது, நீ எப்படி பேசுகிற அப்படின்னு அந்த டிராகன் நீ என்ன யூனிக்கா அப்படின்னு கேட்டோன்னே அந்த ஸ்லைம் சொல்லுது, யூனிக்கா எனக்கு ஒன்றும் புரியலையே, யூனிக்னா ஒரு எக்ஸ்ட்ராடினரி எபிலிட்டி இருக்கிற மான்ஸ்டர்ஸ் தான் யூனிக்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுது. என்னது எக்ஸ்ட்ராடினரி யூனிக்கா அப்படின்னு, என்னது யூனிக்கா, அதெல்லாம் தெரியல. என்ன உண்மைனா நான் ஃபஸ்ட்டு ஹியூமனாக இருந்தேன், ஏதோ ஒரு பன்னாட பையன் எனக்கு குத்திட்டான், அதனால் இந்த உலகத்தில் நான் வந்துட்டேன். ஓ சரி, எனக்கு இப்போ புரியுது, நான் இப்போ ஒரு ஸ்லைமாக இங்கே வாழ்ந்துட்டுருக்கேன், என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து ஸ்லைம் சொல்லுது. ஒரு சமன் இந்த வழியாக வர்றது ரொம்ப விசித்திரமானது தான், ஆனால் சாதாரணமாக இப்படி வராது. நீ தான் ஃபஸ்ட் டைம் இப்படி வந்திருக்க எனக்கு தெரிஞ்சு, நிறைய பேர் அவங்க ஆவி ட்ராவல் ஆகுது தாங்க முடியாது. ஓ ஓகே அப்படின்னு வந்து ஸ்லைம் சொல்லுது. அப்போது மற்றவங்களாம் சமனால் வருவாங்க, ஆனால் ரீஇன்கார்னேட் ஆக மாட்டாங்களே அப்படின்னு வந்து ஸ்லைம் கேட்குது. அவங்களுக்கு பேர் அதர் வேர்ல்டர்ஸ். அவங்க இந்த உலகத்துக்கு வரும்போது அவங்களுக்கு என்னென்ன ஆசை இருக்கோ, என்னென்ன தேவையோ அதெல்லாம் அவங்களுக்கு ஸ்கில்லாக கிடைக்கும் அப்படின்னு அந்த ட்ராகன் சொல்லுது. ஓ இப்போ புரியுது, இப்படி தான் எனக்கு ஸ்கில்லாம் கிடச்சிருக்கு போல், எனக்கு தெரிஞ்சு நம்ம உலகத்துலேருந்து யாராச்சும் வந்திருப்பாங்களா அப்படின்னு அந்த ஸ்லைம் யோசிக்குது. நம்ம போய் அவங்கள கண்டுபிடிக்கணும் ஒரு வாட்டி அப்படின்னு அந்த ஸ்லைம் யோசிக்குது. ஓ இதுக்குள்ளே கிளம்புறியா அப்படின்னு அந்த காட்டுது. என்னது நாய்க்குட்டி மாதிரி இந்த ட்ராகன் பண்ண அப்படின்னு அந்த ஸ்லைம் யோசிக்குது. சரி ஏதோ அவசரம்லாம் இல்லை, நான் பொறுமையாக ரெண்டு போகிறேன். அந்த ட்ராகன் அப்படியா, ஓகே எவ்வளோ நேரம் வேணுமோ பொறுமையாக இருந்துக்கோ, எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு அந்த ட்ராகன் சொல்லுது. சரி நீ இந்த குகையில் இவ்வளோ வருஷமாக அடைஞ்சிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க, உன் கதை என்னன்னு சொல்லு. ஆமாம் அது பெரிய நல்ல கதை, நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு அந்த ட்ராகன் சொல்லுது. 300 வருஷத்துக்கு முன்னாடி நான் சும்மா ஒரு வில்லேஜை எரிச்சு சாம்பலாக்கிட்டேன். சும்மாவா? அப்போ ஒரு சமன் வந்து என் முன்னாடி வந்து நின்றுச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் என்னோட ஃபுல் பவர் யூஸ் பண்ணேன், ஆனாலுமே நான் தோத்து போயிட்டேன். அடச்சா அப்படின்னு சொல்லுது இந்த ட்ராகன். ஐயா உன்னை பார்த்தா ரொம்ப பலசாலி மாதிரி தெரியுது, அப்போ எப்படி தோத்த அப்படின்னு அந்த ஸ்லைம் கேட்குது. அவள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தான், மனுஷங்க அவளை ஹீரோன்னு சொன்னாங்க. என்னது ஹீரோவா, என்னது வீடியோ கேம்லேருந்து குடிச்சா மாதிரி இருக்குது அப்படின்னு அந்த ஸ்லைம் சொல்லுது. அவளோட யூனிக் ஸ்கில் ஆப்சல்யூட் செவரன்ஸை வச்சு என்ன ஒரு அன்லிமிட்டெட் ப்ரெசன்மெண்ட் ஸ்கில்லால் என்னை அடிச்சு வச்சுட்டா அப்படின்னு அந்த ட்ராகன் சொல்லுது. இது அந்த பல மினிமினுக்குதே உங்க முன்னாடி, அதுவா அன்லிமிட்டெட் இம்ப்ரெசன்மெண்ட்? ஆமாம் ஹீரோவும் ஒரு சம்மன் தான், இதை நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு அந்த ட்ராகன் சொல்லுது. சமனா? அப்போது அதர் வேர்ல்டில் இருக்கவங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குது அந்த ட்ராகன். இப்போது மந்திரவாதிகளால் நிறைய நாளைக்கு அதை யூஸ் பண்ணாதான் ஒரு சமனை இந்த உலகத்துக்கு வர வைக்க முடியும். என்னது மந்திரவாதிகளாக இருக்கா, இப்போ ரொம்ப கேம் மாதிரியே தெரியுது இது அப்படின்னு சொல்லுது அந்த ஸ்லேம். ஒரு சமன்றது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம்னு சொல்லுவாங்க. என்னது ஆயுதமா? சமன் பண்ணுறவங்க அந்த சமனர் அந்த சமன் மேலே ஒரு சிம்பிள் அவங்க மேலே வைப்பாங்க, அதை வச்சு அவங்களால கட்டுப்படுத்துவாங்க, ஒரு ஸ்லேவ் மாதிரி அவங்கள வச்சுப்பாங்க. அப்படியா, அது ரொம்ப தப்பாச்சு அப்படின்னு அந்த ஸ்லைம் கேட்குது. அந்த ட்ராகன் சொல்லுது, உலகத்தில் அப்படிலாம் இல்லை, இந்த உலகத்தில் இருக்க ஒரே ஒரு மோட்டோ இதுதான், சர்வைவல் ஆஃப் த ஃபிட்டஸ்ட், உனக்கு என்ன வேணுமோ நீ எடுத்துக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லுது. 300 வருஷமாக இந்த குகையில் அடைஞ்சா இருக்க அப்படின்னு அந்த ஸ்லைம் கேட்குது ட்ராகன் கிட்ட. அந்த ட்ராகன் ஆமாம் 300 வருஷமாக இதே குகையில் தனிமையில் இருக்கேன் அப்படின்னு அந்த ட்ராகன் சொல்லுது. எப்பா 300 வருஷமாக அந்த குகையில் இருக்கானே அப்படின்னு அந்த ஸ்லைம் கேட்குது. நான் இன்னமும் 30 வருஷத்துக்கு தனியாக இருந்ததுக்கு கவலைப்பட்டனே அப்படின்னு அந்த ஸ்லைம் யோசிக்குது. அந்த ஸ்லைம் கேட்குது, சரி நம்ம 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாமே அப்படின்னு கேட்குது அந்த ட்ராகன். சீரியஸாக சொல்கிற, நான் ஒரு ட்ராகன் நீ ஒரு ஸ்லைம், நம்ம 2 பேரும் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லுது. சரி வேணானா போ அப்படின்னு அந்த ஸ்லைம் சொல்லுது. அந்த ட்ராகன் இல்லை பரவாயில்ல நீ ரொம்ப சொல்கிறதுனால நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுது அந்த ட்ராகன். நான் தான் உங்ககிட்ட சொல்கிறேன், நம்ம 2 பேர் ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம், உனக்கு வேணானா சொல்லு, நான் கிளம்பிடுறேன், நீ தனியாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லுது அந்த ட்ராகன். இல்லை நம்ம 2 ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம் அப்படின்னு அந்த ட்ராகன் சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த ஸ்லைமும் ட்ராகனும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுது. இப்போ தான் அந்த ஸ்லைம் யோசிக்குது, நம்ம இந்த உலகத்துக்கு ரீஇன்கார்னாமே, நம்ம ஆண்ட்ரே அவன் டெலிட் பண்ணலாம் அப்படின்னு வந்து ஸ்லைம் யோசிக்குது. இப்போ அந்த உலகத்தில் இவருக்கு ஃபோட்டோவே மாட்டிட்டாங்க. இவரோட ஃப்ரெண்டு மறக்காமல் அந்த ஆண்ட்ரேவை தண்ணியில் எடுத்து போட்டு டெலிட் பண்ணிட்டாரு. இப்பயாச்சும் உங்கள் ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்றார் அவர் ஃப்ரெண்டு சொல்கிறாரு, எனக்கு ஆம்பளை குழந்தை பிறந்தா உங்கள் பேர் தான் வைப்பேன் அப்படின்னு. இதோட இந்த எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் எபிசோடு இன்னும் சூப்பராக இருக்கும், மறக்காமல் அந்த எபிசோடும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். until then bye bye.